ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக். இப்போது எங்களோட வீட்டு வேலையில் அஸ்திவார வேலை வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடுச்சு. இதுக்கு மேலே யூஸ்வலாக என்ன பண்ணுவாங்கன்னா, ஒன்றரை ஜல்லி போட்டு மேலே தட்டிட்டு பில்டிங்லாம் ஃபினிஷ் பண்ணிவிட்டு லெவல் பண்ணி டைல்ஸ் போட்டுருவாங்க. நாங்கள் வந்து ஒரு 6 அடி ஹைட் ஏற்றிருக்கோம் ரோட் லெவல்லேருந்து. RCC ஸ்லாபும்பாங்க, கம்பி கட்டிட்டு நார்மலாக வந்து மேலே நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு ஒட்டுற மாதிரியே. பட் அந்த அளவுக்கு வந்து கம்பி நெருக்கமாக கட்ட மாட்டாங்க. நார்மலான ஒரு இன்டர்வெல்லில் கம்பி கட்டிட்டு கேப்பில் நார்மலாக கான்க்ரீட் போடுவோம் இல்லைங்களா, அதை போட போகிறோம். ஸோ அது போட்டோன்னா ஃப்யூச்சரில் கீழே வந்து மண் கிண்ணு லைட்டாக இறங்குச்சுன்னா கூட அது டைல்ஸ் இறங்காது. நிறைய வீட்டில் பார்த்துருக்கேன். ஸோ அது டைல்ஸ் எல்லாம் வெடிச்சு போய் கீழே இறங்கிருக்கும். அதனால் நாங்கள் என்ன பண்ணோன்னா இந்த RCC ஸ்லாப் போடலான்னு முடிவு பண்ணோம். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க. என்னோடய வீடியோ அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். ஸோ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த பிளாஸ்டிக் கவர் வாங்கி அதை ஃபுல்லாக விரிச்சிருக்கோம், தார்பாலின் மாதிரி குவாலிட்டி. இதில் ஃபஸ்ட்டு ஒரு குவாலிட்டி வாங்கிட்டு வந்தேன், சரியில்லைன்ட்டு மறுபடியும் அதை விட ஒரு 3 மடங்கு அதிகமான காஸ்ட் கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏன்னா கான்க்ரீட் போடுற வரைக்குமாவது அது வந்து தாங்கணும், இல்லைன்னா பொத்துக்கிட்டு கீழே சிமெண்ட் பால்லாம் கீழே இறங்கிடும். ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் வந்து குவாலிட்டியாக வாங்கி போட்டிருக்கோம். இப்போ வந்து இந்த மண்ணை வந்து தட்டிட்டு நல்லா சமப்படுத்திட்டு அதுக்கு மேலே தான் அந்த ஷீட் போட்டு அதுக்கு மேலே தான் கம்பி கட்டிகிட்டு இருக்காங்க. இது வந்து நம்ம மெயின் என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 6 அடிங்கிறதுனால கண்டிப்பாக படி ஏறி தான் போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு வந்து ரேம்ப் போட்டாது. அதே மாதிரி கொல்லப்புறமும் படியேறதுக்கு ரேம்ப் கட்டிட்டாங்க. இந்த பாத்ரூம் நாங்கள் யூஸ் பண்ண போகிற இடத்துல மட்டும் நாங்கள் போடலை, கம்பி கட்டி அந்த கான்க்ரீட் போடலை. அது வந்து மண்ணாகவே விட்டு வச்சுருக்கோம். ஏன்னா ஃப்யூச்சரில் அது வந்து தோண்டி வேலை நடக்கணும் இல்லையா, அதுக்காக வந்து அதை போட்டிருக்கோம். அதை வந்து அது மட்டும் நாங்கள் பின்னாடி வந்து PCC மாதிரி ஒன்றரை ஜல்லி போட்டு நார்மலாக எப்படி பண்ணுவோமோ அது மாதிரி பண்ணுவோம். மறுநாள் வந்து கான்க்ரீட் போகிற ஆள் மாட்டாங்க. ஸோ அவங்க வந்து அந்த லிஃப்ட் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. லிஃப்ட் மெத்தட் பார்த்திங்கன்னா நல்ல டைமிங் வந்து குறைச்சிரும், குயிக்காக முடிஞ்சிடும்.
நார்மல் ஸ்பீட்லேயே நான் வந்து ப்ளே பண்ணுறேன். குயிக்காக பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க உங்களுடைய ஆப்லேயே நீங்கள் வந்து ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணிக்கலாம். ஆல்மோஸ்ட் முடிஞ்சிச்சு. லெஃப்ட்டை கழட்டி அந்த பிளேஸ்லேயே வந்து இப்போ கான்க்ரீட் ஃபில் பண்ணணும். ஸோ இந்த ஒர்க்கு வந்து நெசசிட்டியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது டிபெண்ட்ஸ் ஆன் உங்களுடைய தேவையை பொறுத்து தான். எனக்கு வந்து ஒரு சேஃப்டி சைட் நான் அதை பண்ணிக்கணும்னு நினச்சேன். ரெண்டாவது இன்ஜினியர்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க ஒரு 6 அடி 7 அடிலாம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த வந்து RCC ஸ்லாப் போடுறது பெட்டருங்கிறாங்க. காஸ்ட் வைஸ் பார்த்தா கண்டிப்பாக வந்து ஒரு 60% அதிகமாச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். லைக் ஒன்று போட்டுருங்க, ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸோட. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, பாய் பாய்.